Hi, welcome to Abhi Vairavans. நம்ம இன்னைக்கு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கொளத்தூர் ஷோரூமில் இருக்கோம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது அமெரிக்கன் ஸ்டாண்டர்டில் சிபி ஃபிட்டிங்ஸில் என்னென்ன காம்போ ஆஃபர் போயிட்டு இருக்கிறது பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஃபிட்டிங்ஸில் டைவர்ட்டர் பற்றி பார்க்க போகிறோம். டைவர்ட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாட் அண்ட் கோல்டு, அதாவது ஹாட் அண்ட் கோல்டு ப்ரொவிஷன் இருக்கும். இது வந்து உங்களுக்கு லெஃப்ட் வந்து ஹாட்டு, ரைட் வந்து கோல்டு. இது உங்களுக்கு சென்டரானா உங்களுக்கு மிக்சர் பண்ணி வரும். இது வந்து உங்களுக்கு ஹெட் ஷவர் கூட புல் அவுட்டு. இப்படி புல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹெட் ஷவர்லேருந்து உங்களுக்கு தண்ணி வரும். இது பார்த்திங்கன்னா ஷவர் வந்து ஹெட் ஷவர் வந்து உங்களுக்கு 8 inches வரும். 8 inches வந்து உங்களுக்கு ரப்பர் நாசல் கொடுத்துருவாங்க. இது வந்து க்ளீனிங் ஈஸியாக இருக்கும், ரஸ்ட்டும் ஆகாது, சால்ட்டும் படியாது. இது வந்து ரப்பிட் க்ளீனிங் தான். நம்ம கை வச்சு இப்படி பண்ணாலே உங்களுக்கு அந்த சால்ட் எல்லாமே வந்து உங்களுக்கு வெளியே வந்துடும். ஷவராம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 feet ஷவராம் வந்துடும். இது வந்து உங்களுக்கு சிம்பிளிசிட்டி ஸ்கொயர்னு சொல்லிட்டு ஒரு நேம். இதுக்கு வந்து மேட்சிங் ஸ்பவுட் ஒன்று கொடுத்துருவாங்க, ஸ்பவுட் ஒன்று வரும். இதுக்கு உங்களுக்கு பார்த்திங்கன்னா பேசின் மிக்சரும் வந்துடும். எல்லாமே ஒரே மாடலே வரும். இது நேம் வந்து உங்களுக்கு சிம்பிளிசிட்டி ஸ்கொயர். இது ஒரு செட்டோடு. இது வந்து மான்சன் காம்போ உங்களுக்கு இப்போ உங்களுக்கு காம்போ ஆஃபரில் கொடுக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஷவராமு, அப்புறம் வந்து உங்களுக்கு ட்ரிம்மு, டைவர்ட்டர், ஸ்பவுட்டு, ஒரு பேசின் மிக்சர் ஒன்று, ஒரு ஹெல்த் ஃபாசட் ஒன்று, ஒரு ஆங்கிள் காக் ஒன்று. இது எல்லாமே சேர்த்திங்கன்னா உங்களுக்கு எம்ஆர்பி வந்து உங்களுக்கு 33,110 வருது. இது வந்து 6 நம்பர்ஸ் வரும் மொத்தமாக ஒரு காம்போ ஆஃபரில். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 21,190. அதாவது ரெகுலர் ஆஃபர் ப்ரைஸ் இல்லாமல் இது ஸ்பெஷல் ஆஃபர் ப்ரைஸில் பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நியோ மாடலில் இதுவும் வந்து உங்களுக்கு ட்ரிம்மர் வந்து உங்களுக்கு ரவுண்டாக வரும், ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும், கொஞ்சம் நல்லா எலிகண்ட்டாக இருக்கும், கொஞ்சம் நல்லா மாடர்னாக இருக்கும். இதுவும் அதே சேம் தான். புல் அவுட்டுக்கு வந்து உங்களுக்கு ஷவர் கொடுப்பாங்க. இதுக்கு வந்து ரெயின் ஷவர் வராது. உங்களுக்கு இந்த மாதிரி ஓவர் ஷவரில் உங்களுக்கு த்ரீ ஃப்ளோர் ஷவர் மாதிரி வரும். இது உங்களுக்கு டேர்ன் அப் ஆகும். டேர்ன் அப் ஆச்சுன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு இதில் தண்ணி வரும், அப்புறம் உங்களுக்கு எந்த வாட்டர், அப்புறம் 3 ஃப்ளோர். இது வந்து 3 ஃப்ளோர் ரெயின் ஷவர். இதோட விலை மட்டும் உங்களுக்கு 3,160 வரும். இது வந்து ஷவரோட இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8,860. இது வந்து காம்போ ஆஃபரில் தரதுனால உங்களுக்கு ஷவரு, அப்புறம் வந்து உங்களுக்கு ட்ரிம்மு, ஸ்பவுட்டு, ஒரு மிக்சர், ஒரு ஹெல்த் ஃபாசட், ஒரு ஆங்கிள் காக், இதெல்லாம் சேர்த்து எம்ஆர்பி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 25,120. ஆஃப்டர் டீல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் 16,090 rupees வரும். இதோட ஆஃபர். இதிலே வந்து உங்களுக்கு மிக்சர், டால் பாடி மிக்சர் இருக்குது, பேசின் மிக்சர் இருக்குது, நார்மல் டேப்பும் இருக்குது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பவுஜ். இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டைவர்ட்டர் ஷேப்பில் சேம் தான். இது கொஞ்சம் ஸ்லீக்காக சின்னதாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு 9,900 வருது. ட்ரிம்மு, அப்புறம் உங்களுக்கு டைவர்ட்டர் எல்லாம் சேர்த்து. இதில் வந்து உங்களுக்கு தின் ஷவர் கொடுப்பாங்க. எஸ்எஸ்சில் உங்களுக்கு தின் ஷவர். இது உங்களுக்கு ரஸ்ட் ஆகுது, 304 கிரேடு. அது இல்லாமல் உங்களுக்கு ரப்பர் நாசில் வந்துடும். இது வந்து 1 feet ஷவர் ஆமு. இது வந்து 2,350 வரும். ட்ரிம்மர் வந்து 9,900. பிளைன் ஸ்பவுட் ஒன்று கொடுத்துருவாங்க. இது வந்து 4,250. இதில் நீங்கள் ஹேண்ட் ஷவர் ப்ரொவிஷனும் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா காம்போ ஆஃபரில் உங்களுக்கு ஷவரு, ஒரு டைவர்ட்டர், ஒரு ஸ்பவுட்டு, ஒரு பில்லர் காக்கு, ஒரு ஹெல்த் ஃபாசட்டு, ஒரு ஆங்கிள் காக்கு, இதெல்லாமே சேர்த்து எம்ஆர்பி பார்த்திங்கன்னா உங்களுக்கு 28,926. இப்போ உங்களுக்கு ஆஃபர் போய்ட்டுருக்கிறதுனால ஆஃபர் ப்ரைஸ் போட்டு உங்களுக்கு 19,490 வரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பர்கர்வ்னு ஒரு மாடல். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரவுண்டு எலிகண்ட்டாக இருக்கும், ஸ்லீக்காக இருக்கும். இதில் ஸ்பவுட்டு, டிப்டான் ஸ்பவுட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிப்டான், அதாவது டைவர்ட்டரோட ஹெட் ஷவரோடது உங்களுக்கு ரொம்ப சின்னதாக இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும். இதோட பார்த்திங்கன்னா 9,350 வரும். இதுக்கு வந்து உங்களுக்கு ஹெட் ஷவரும் உங்களுக்கு ஷவராமும் கொடுத்துருவாங்க. ஹெட் ஷவர் ரேட் வந்து உங்களுக்கு 5,580. ஷவராம் வந்து ஒரு 1 feet ஷவராம் கொடுத்துருவாங்க, 2,960 வரும். அப்புறம் வந்து ஒரு ஸ்பவுட் வந்து வித் டிப்டான் 4,950. இதெல்லாமே வந்து உங்களுக்கு அமெரிக்கன் ஸ்டாண்டர்டில் உங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் டிசைன் இதெல்லாமே. நெக்ஸ்ட்டு வந்து லூப். இது வந்து 6,450. இதுக்கு டைவர்ட்டர் ஒன்று வரும் பின்னாடி பேக் சைடில். டைவர்ட்டர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11,150. இது நல்லா ஹோல்ஸ், ஏதாவது உங்களுக்கு நல்லா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஹோல்ஸ் பிடிச்சி நம்ம பண்ணுற மாதிரி வரும். இதில் வந்து உங்களுக்கு ஹெட் ஷவர் வரும். ஹெட் ஷவர் வந்து உங்களுக்கு 2,580. ஷவராம் வந்து உங்களுக்கு 9,150 அந்த ரேஞ்சு. இது வந்து உங்களுக்கு 1.5 ஷவராம் வரும். இதில் வந்து ஒரு ஸ்பவுட் ஒன்று கொடுத்துருவாங்க, 3,250. இந்த செட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ராக்சிமேட் ஒரு 20,000 ரேஞ்சில் வரும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு பவுல் ஆஃப், இதுதான் உங்களுக்கு பேசிக் மாடல், இருக்கிறதே பேசிக் மாடல். இதுவும் வந்து காம்போ ஆஃபரில் இருக்குது. இது ரொம்ப எலிகண்ட்டாக ஸ்லீக்காக இருக்கும். இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம ப்ரெஷர் பம்ப் கண்டிப்பாக வேணும். ஒரு 2 bar ப்ரெஷர் இருந்தால் உங்களுக்கு நல்லா ப்ரெஷர், நல்லா ஃப்ளோ நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து ஒரு காம்ப்ளிமெண்ட் ஷவர் ஒன்று கொடுத்துருவாங்க.
இது வந்து உங்களுக்கு சின்னது தான், உங்களுக்கு மீடியமான சைஸ் 4850 வித் ஃபுல் செட்டு. இதோட மான்சூன் இப்போ காம்போ ஆஃபர்னு ஒன்று போட்டிருக்கோம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷவரு, ட்ரிம்மு, அப்புறம் வந்து ஸ்பவுட்டு, ஒரு பில்லர் காக்கு, ஒரு ஹெல்த் ஃபாஸ்ட்டு, ஒரு ஆங்கிள் காக், இதெல்லாமே சேர்த்து உங்களுக்கு 28,016 வருது. டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18,790 வரும். இது வந்து உங்களுக்கு நார்மல் மிக்சர் ரேஞ்சு 3,380. இது வந்து உங்களுக்கு பேசின் மிக்சர், இது ஒன்று. இது பார்த்திங்கன்னா எல்லாமே உங்களுக்கு அமெரிக்கன் ஸ்டாண்டர்டில் வரும். இது வந்து 7,150 வரும். இது நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு டைவர்டர் இல்லாமல் நார்மல் பென் மிக்சர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது லோ ப்ரெஷர்லேயே இருந்தாலும் உங்களுக்கு நல்லா ஒர்க் ஆகும். இப்போ உங்களுக்கு ஹெட்டில் போகிற ஆப்ஷன் இது வந்து ஹாட்டு, இது வந்து கோல்டு. இது கீழே ஸ்பவுட்டுக்கு ஒன்று கொடுத்துருப்பாங்க, டிப்டான் மாதிரி. இது ஸ்பவுட்லேருந்து இங்கே பக்கெட் ஃபில்லிங் மாதிரி இங்கே தண்ணி வரும். இது வந்து உங்களுக்கு 8,860. இது வந்து நல்ல ஆஃபர் பெஸ்ட் ப்ரைஸ்லையும் கொடுக்கலாம். இது வந்து ஸ்டார்டிங் ரேஞ்சு மிக்சரில். இதே வந்து உங்களுக்கு காம்போ ஆஃபரும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். மிக்சர் டைப்பில் எடுத்திங்கன்னா ஒரு மிக்சரு, ஒரு ஹெட் ஷவரு, ஒரு பில்லர் காக்கு, ஒரு ஹெல்த் ஃபாசட், ஒரு ஆங்கிள் காக். இது வந்து உங்களுக்கு காம்போ ஆஃபரில் உங்களுக்கு எம்ஆர்பி வந்து உங்களுக்கு 21,300 வருது. டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14,750 வரும். இது மிக்சர் டைப்பில் இன்னொரு காம்போ ஆஃபர் இருக்குது. ஹெட் ஷவரு, ஒரு மிக்சரு, ஒரு 3 வால் மிக்சர், அதாவது குரோம் ஒரு ஒயிட் ரெண்டுமே எடுத்து எதனா ஒன்று எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து ஒரு பில்லர் காக்கு, ஒரு ஹெல்த் ஃபாசட்டு, ஒரு ஆங்கிள் காக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20,310 வரும். டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13,090 ருபீஸ் வரும். இது நம்ம இன்றைக்கி அமெரிக்கன் ஸ்டாண்டர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிபி ஃபிட்டிங்ஸில் என்னென்ன ஆஃபர் இருக்கிறத பார்த்தோம். காம்போ ஆஃபரும் பார்த்தோம். காம்போ ஆஃபர் இல்லாமல் தனித்தனியாக உங்களுக்கு சிபி ஃபிட்டிங்ஸில் என்னென்ன பெஸ்ட் ப்ரைஸ் பண்ண முடியுமோ கண்டிப்பாக பண்ணித்தரலாம். நம்ம 3 ஷோரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோடம்பாக்கம், வேளச்சேரி, கொளத்தூரில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் விசிட் பண்ணுங்கள். பெஸ்ட் ஆஃபராக பண்ணி தருவோம். தேங்க்யூ.